டாடா ஏஸ்லேயே ஒரு வியாபாரம் பார்க்குற மாதிரி ஒரு கண்டெய்னர் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் சென்சார் இல்லாத வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு BS4 2018 மாடலு. 18 லாஸ்ட்ல தான் இந்த வண்டி டியூ ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2027 1ஆவது மாதம் வரைக்கும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் 10ஆவது மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. சென்சார் இல்லாத இந்த டாடா ஏஸ் 2 சைடு செட்ரு வந்துடும். செட்ரு ஓப்பன் டைப்பு, பின்னாடியும் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த சைடுனாலும் நிப்பாட்டி வியாபாரம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தோதா இருக்கும். லோடு உங்களுக்கு ஏற்றி இறக்குறதுக்கு எந்த சைடுனாலும் ஈஸியாக இறக்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா. இந்த ரேட்டு ஃபைனல் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி மதுரையில் கோவில் பாப்பாக்குடியில் ஸ்ரீ பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. மேலும் இந்த வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க மேலே டிஸ்பிளேல என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.